ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம சேனலில் நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சுருக்காங்க. இது வந்து எனக்கும் என் பெரியப்பாவுக்கு வந்து ஈட்டிங் சேலஞ்சு. இது எப்படி வந்து சாப்பிட போகிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. டைமிங் ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா. டைமிங் ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா. ஸ்டார்ட். மெதுவா சாப்பிடுங்க. அதான் ஜெயிக்கணும். சேலஞ்ச் நாட்டுக்கோழி குழம்பு செய்யும்போது நான் தான் ஜெயிக்கணும். சூப்பரா வந்துருக்கு. அருமையா சூப்பர். முஸ்லிம் தேப்பா என்னம்மா அவ்வளோ பாஸ்ட் பார்க்குறியாம்மா? காலிலேருந்து சாப்பிடாம இருக்குது அதுக்குன்னு. 2 பேரும் பசியா? அதான் 2 பேரும் சாப்பிட்றப்ப இப்போ நல்லா சாப்பிட்றப்ப இப்போ ஜெயிக்கணும்னே வந்தேன். ஜெயிச்சே தீருவேன். அப்படியாம்மா? என்ன தலை ஜெயிச்சிட போகுது பார்த்து. முடியலையா? முடியலன்னா ஒத்துக்கணும். ஆமாம்மா. கறி சாப்பிடுனா சோறு சாப்பிடுவோம். நான் அது டைம் சொன்னீங்கல்ல, டைம் வச்சுட்டாங்கம்மா. கறி சாப்பிடணும் சோறு சாப்பிடணும். என்ன பண்ண ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாட்டுக்கோழி கறி சூப்பராக செஞ்சுருக்காங்க. சாப்பாடும் சூப்பராக இருக்குது. வயிறு தான் இல்லை, நிறைய சாப்பிடலாம். ஐயோ வயிறு. இந்த போட்டியில் நான் விடைபெறுகிறேம்மா. ஆமாம்மா, இந்த போட்டியில் நான் ஓய்வு பெறுகிறேன். 2 பிளேட் நான் தானே முடிச்சேன். கரெக்ட்மா, நீதாம்மா வெற்றி. நீ வெற்றி வீர வேறுமா நீ. அதில் அவள் தானா? யார் ஜெயிச்சது? தேங்க்யூ. மறக்காம ஷாலினிக்கு ஒரு 100 ரூபாய் கொடுத்துருங்க. ஜெயிச்சிட்டேனே. தேங்க்யூ. தேங்க்யூ. அதே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருப்பி அடக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுங்க. Bye.